இன்னைக்குள்ள நம்ம எதை பற்றி பேச போனால் 3500 ரூபாய் கீழே இருக்குது, அதாவது ரொம்ப சீப்பான டேப்பை வந்து அன்பாக்ஸ் பண்ணி லைவாக ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி டாபிக், அதாவது டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் ரொம்ப ரேராக தான் வரும். சும்மா சயின்டிஃபிக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருப்போம். நடுவில் கொஞ்சம் போர் அடிச்சிடக்கூடாது, இந்த மாதிரி அன்பாக்சிங் வீடியோலாம் போடுவோம். ஸோ ரொம்ப ரேர் தான். ஸோ நத்திங் சீரியஸ். இதெல்லாம் எப்போவுமே அன்பாக்சிங் தான் போடுவேன். நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுலாம் போயிடாதீங்க, எப்பயாவது தான் போடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டேப், இப்போ இந்த வீட்டில் பார்க்க போகிற டேப்பில் பார்த்தீங்கன்னா டுவல் சிம் இருக்குது. அதை நான் இப்போயே சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் ஃபோனாகவும் அந்த டேப்பை யூஸ் பண்ணிக்கலான்றதை சொல்லிடுறேன். ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, இப்போ ஒன்று நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓடிஜி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது தான் வந்து எல்லாத்துக்கும் தேவையானது தான் சார்ஜர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நம்மளுக்கு ஹெட்ஃபோனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். இது வரும்னு நான் நினைக்கவே இல்லை, இருந்தாலும் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. சும்மா நல்லா இருக்குன்னு நான் பாட்டுன்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதான் எல்லாருக்கும் வர மாதிரி தான் யூசர் மேனுவல் இருக்குது, ப்ளஸ் 1 இயர் வாரண்ட்டியும் இருக்குது. இப்போது எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இந்த டேப் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அதாவது யூஸ் பண்ணி பார்ப்போம். வாங்க.
அடுத்ததாக வந்து சிஸ்டம் பற்றி பார்ப்போம். ஸோ ஆண்ட்ராய்டு வெர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6.2, அதாவது ஓஎஸ் பார்த்தீங்கன்னா 6.0 இருக்குது. ஸோ ரேம் பார்த்தீங்கன்னா 1 GB ரேம் தான் இருக்குது. ஸோ 1 GB ரொம்ப கம்மி தான் என்னை பொறுத்த வரைக்கும், இருந்தாலும் ஓகே பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸோ ராம் பார்த்தீங்கன்னா 8 GB இருக்குது. ஸோ இதுவும் கம்மி தான். ஸோ இந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆனஸ்ட்டாக அன்பேஸ்டாக தான் நான் இந்த ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு காமிச்சு என்னுடைய ஒப்பீனியன் என்னவோ அதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க இந்த டேப் வாங்கணுமா வேண்டாமான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வாங்கலாம் தான் சொல்லுவேன். ஏன்னா இத்தனை இது வெறும் டேப் மட்டும் கொடுக்கலாம், கூட கீபோர்ட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்கள ஃபோன் பேசலாம், அதெல்லாம் கூட இந்த டேப்பில் பண்ணலாம். ஸோ வேணா வாங்கிக்கோங்க. நான் கண்டிப்பாக இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். அதுக்கான லிங்க் இது எங்கே வாங்கணும்னு கரெக்டாக அந்த லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். வேணால் கிளிக் பண்ணி ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வேணால் ஷேர் பண்ணுங்கள், இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. I am very happy. Start music.